இந்த எல்லாத்துக்கும் இந்த ட்ரிப்பு ட்ராவலு இது போகிறலாம் வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதாவது தன்னை வந்து ட்ராவலர்னே சொல்லிக்கிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. இதில் ட்ராவலர் இல்லாமல் நார்மலாக இப்போ சென்னையிலேருந்து கன்னியாகுமரி போகிறவங்க எடுத்துக்கங்க. அவங்கள்ட்ட நீங்கள் நார்மலாக பஸ்ஸில் போகிறவங்களா இருக்கட்டும், ட்ரெயினில் போகிறவங்களா இருக்கட்டும், இவங்களை கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ ஏன்ப்பா அந்த ஊருக்குலாம் போகிறோம், திருப்பி ஏன்ப்பா அந்த ஊருக்கு போயிட்டு மறுபடியும் சென்னைக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சலிப்பாக சொல்லுவாங்க. அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் இந்த ட்ராவல் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இப்போ சென்னையிலேருந்து கன்னியாகுமரி போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 16-17 மணி நேரத்துக்கிட்ட ஆகும். அது நான் ஃப்ளைட்டில் போனாலுமே ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரத்துக்கிட்ட ஆயிரும். ட்ரெயினில் பஸ்ஸில் எதில் போனாலும் இந்த 16 மணி நேரத்தை தாண்டி ஒரு 3/4 நாள் வந்து இந்த இதிலே செலவாயிரும். இதை குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அது அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க் அப்படிங்கிறவர் தான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி வந்து சென்னையிலேருந்து கன்னியாகுமரிக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்தில் நான் கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃப்ளைட்டை விட ஸ்பீடாகவே சொல்லியிருக்காரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது எப்படி சொல்லுவாங்கன்னா ஹைப்பர் சோனிக் ஸ்பீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது சோனிக் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சவுண்டோடைய ஸ்பீடு வந்து நார்மலாக வந்து 350 கிலோமீட்டர் வந்து பெர் செகண்டில் வந்து ட்ராவல் ஆகும். அதையும் காட்டிலும் நான் வந்து ஸ்பீடாகவே கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பார்த்து அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போது இந்த எலான் மஸ்க் அப்படிங்கிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாரும் பொதுவாக கேள்விப்பட்டிருப்போம். இந்த SpaceX, இந்த டெஸ்லா, அதுக்கப்புறம் பேபால் இப்படிங்கிற ஒரு நிறுவனத்துடைய ஒரு ஃபவுண்டராக தான் இருந்திருக்காரு. அவர் இப்போது 2012 அந்த அமெரிக்கா பொறுத்தளவு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து ட்ராவல் டைமை கம்மி பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வர போகிறோம். அது வந்து அதோடைய காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 68 பில்லியன் அளவுக்கு அவங்க சொல்லியிருந்திருக்காங்க அமெரிக்க அரசாங்கம். இந்த மாதிரி வந்து நாங்கள் ஸ்பீடாக போகிற ட்ரெயின் வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இவர் வந்து நடுவில் வந்து 2012 இப்படி சொன்னப்போ இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து இதை விட காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இதை விட ஸ்பீடாகவுமே உங்களுக்கு வந்து நான் ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணுறேன். அந்த ப்ராஜெக்டோட காஸ்ட் வந்து இதை விட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் நார்மலாக வந்து எஸ்டிமேட் பண்ணது பார்த்தீங்கன்னா, அதாவது பேசஞ்சர் மட்டும் போகிற மாதிரி, இப்போ ஒரு ட்ரெயின் எடுத்திங்கன்னா பேசஞ்சர் மட்டும் போவாங்களே, அந்த மாதிரி பேசஞ்சர் மட்டும் போகிற மாதிரி ரூட் இருந்ததுன்னா அந்த ரூட்டுக்கு வந்து 6 பில்லியன் தான் செலவாகும். இன்னும் வந்து பேசஞ்சர் மட்டும் இல்லாமல் நார்மலாக வந்து கூட்ஸ் இந்த மாதிரிலாம் போயிட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 7.5 பில்லியன் செலவு, அமெரிக்க டாலரில் எல்லாமே 7.5 அமெரிக்க டாலர் வந்து பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து செலவாகும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய கான்செப்டோடைய பேர் என்ன அவர் ப்ரப்போஸ் பண்ணுறாருன்னா, ஹைப்பர் லூப் அப்படின்னு சொல்லி அவர் ப்ரப்போஸ் பண்ணுறாரு. இதில் பேர்லேயே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லூப்புக்குள்ளே ஹைப்பர் சோனிக் ஸ்பீடு, அந்த ஸ்பீடில் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணி போகிறது தான் இந்த ஹைப்பர் லூப் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்ட் வந்து இவர் ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணது 2013 ப்ரப்போஸ் பண்ணுறாரு. நான் வந்து அதாவது எந்த நிறுவனம் சார்பாக அவர் ப்ரப்போஸ் பண்ணுறாங்கன்னா, டெஸ்லாவும் SpaceX இது 2 நிறுவனமும் சேர்ந்தாப்புல நாங்கள் இந்த ப்ராஜெக்டை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. 2021 இந்த ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் லான்ச் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னார். அதில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இவர் எந்தெந்த ரூட்டுக்கு ப்ரப்போஸ் பண்ணார்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அமெரிக்காவில் சான் ஃப்ரான்சிஸ்கோலேருந்து லாஸ் ஏஞ்சல்ஸ், அதாவது வந்து அமெரிக்காவோட அப்படியே வெஸ்ட் சைடு அந்த கோஸ்டல் ஏரியாவை அப்படியே முழுக்க கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு 560 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு சொல்லியிருக்காரு. அந்த 560 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை பார்த்தீங்கன்னா நான் வந்து 35 நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துருவேன், 35 நிமிஷத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணி போயிடலாம் அப்படின்னு சொன்னார். அது எவ்வளோ ஸ்பீடில் அந்த ஹைப்பர் லூப் அப்படிங்கிற இதுக்குள்ளே எவ்வளோ ஸ்பீடாக போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 700லேருந்து 1200 கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீடு வரைக்கும் அது போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ சவுண்டு நான் சொன்னேன் 300-350 கிலோமீட்டர் வந்து பெர் ஹவருக்கு வந்து சவுண்டு ட்ராவல் ஆகும். இதே வந்து 1200 கிலோமீட்டருக்கு போகிறப்ப அது ஹைப்பர் சோனிக் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டுக்கு போயிடும் அப்படின்னு சொன்னேன். அந்த கான்செப்ட் தான் இவர் யூஸ் பண்ண போகிறாரு. பட் இதுலேயும் வந்து சில பிரச்சனைகள் இருக்குது. இதுலேயும் வந்து அந்த ஒர்க்கிங்கில் வந்து சில பிரச்சனைகள் இருக்குது. அதே என்னன்னு பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதோடைய தியரி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அந்த நார்மலாக வந்து இந்த ஹைப்பர் லூப் அப்படிங்கிற கான்செப்ட் என்னென்னா, ஒரு லூப் மாதிரி ஒரு இரும்பில் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிடுறாங்க. ஒரு சின்ன ஒரு டனல் மாதிரி. இப்போ எப்படி வந்து நம்ம சென்னையில் மெட்ரோவுக்கு வந்து மேலே வந்து பிரிட்ஜில் போயிட்டுருக்கப்ப கீழே டனல் உள்ள போகிறப்போ ஒரு சின்ன ரவுண்டு லூப் இது மாதிரி இருக்கும்ல, டியூப் மாதிரி, அந்த டியூப் மாதிரி ஃபுல்லாக ரெடி பண்ணிடுறாரு. அந்த டியூப் உள்ள ஒரு சின்ன கேப்சூல் மாதிரி ரெடி பண்ணுவோம். அந்த கேப்சூல் தான் வந்து இந்த மாதிரி வந்து பேசஞ்சர்ஸை கூட்டிகிட்டு போகும், கூட்ஸ் ஏற்றிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த கேப்சூல்னால் வேற ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் அந்த கேப்சூல் மாத்திரைன்னு சொல்லுவீங்கல்ல, அந்த மாத்திரை போடுவீங்கல்ல, அந்த மாத்திரை ஷேப்பில் இருக்க ஒரு வெஹிக்கிள் தான் அந்த கேப்சூல் அப்படிங்கிறது. அந்த கேப்சூலில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேப்சூலில் ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் கம்ப்ரஸர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஏர் கம்ப்ரஸர் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அதாவது 700லேருந்து 1200 அந்த கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீடில் போயிட்டுருக்கப்ப உங்களுக்கு அந்த முன்னாடி இருக்க ஏரோடைய ப்ரெஷர் வந்து உங்கள் வண்டி வந்து மூவ் பண்ண விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்கும். இதே ஸ்பீடில் போகிறப்போ உங்கள் வண்டியோடைய முன்னாடி அந்த ஏர் ப்ரெஷர்னால முன்னாடி ஏதாவது கண்ணாடியோ ஏதோ வச்சுருந்தீங்கன்னா அது டேமேஜ் ஆகி இரும்பு கூட நெளிஞ்சு போகிற அளவு கூட வாய்ப்பு இருக்குது. அந்த இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் அந்த ஏர் கம்ப்ரஸர் அப்படின்னு சொல்லி முன்னாடி வச்சுருக்காங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சின்னதாக உள்ளே வந்து ஒரு ரொட்டேட்டிங் ஒரு சேம்பர் மாதிரி உள்ளே வச்சுருப்பாங்க. அது என்ன பண்ணுன்னா
ஆப்போசிட்லேருந்து இந்த வண்டி போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் இருக்க ஏரை வந்து வாங்கி உள்பக்கம் வாங்கி மேலேயும் கீழ் வழியாகவும் அதை ரிலீஸ் பண்ணி விட்டுரும். இதுதான் வந்து ஏர் சாம்பரோட வேலையாக இருந்திருக்கு. இது என்ன பிரின்சிபலில் இது மூவ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் லெவிடேட்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், 2 மேக்னெட் எடுத்துக்கணும், 2 மேக்னெட்டில் ஆப்போசிட் போல் வந்து எப்போவுமே அட்ராக்ட் பண்ணும், சேம் போல் வந்து ரெப்பல் பண்ணும் அப்படின்னு தெரியும். அதாவது வந்து விலக்கி விடும் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இந்த மாதிரி வந்து நார்மலாக வந்து ஒரு ட்ரெயின் நார்மலாக போயிட்டு இருக்கப்ப கீழே தண்டவாளத்தில் வந்து மேக்னெட் வச்சிருப்பாங்க. அது டயர் வந்து இரும்பு, அதுவும் ஒரு மேக்னெட் மாதிரி இருக்கும். ரெண்டுமே வந்து ஒரே போல் வச்சிருப்பாங்க. பட் மேக்னெட் வந்து ரெடிமேடாக வந்து ரெடி பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. இவங்க கரண்ட் சப்ளை கொடுத்து அதை எலக்ட்ரோ மேக்னெட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் உருவாக்குவாங்க. அப்படி உருவாக்குறப்ப என்ன ஆகும்னா இந்த மாதிரி சேம் போலுங்க உருவாக்குற டயத்தில் இந்த கீழே இருக்க தண்டவாளமும் இந்த டயர் வந்து அப்போசிட் ட்ரெயின் வந்து அப்படியே முழுசாக மேலே தூக்கிடும். அப்படி மேலே தூக்கி இந்த இதில் வந்து ஸ்பீடை தூக்கி வெளியே போட்டுறாமல் இருக்கிறதுக்காக சைடில் இவங்க வந்து இந்த ட்ரெயினை ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படி இந்த மாதிரி தூக்குனதுக்கப்புறம் கவர் பண்ணி வச்சிருக்கப்ப இது ஃபுல் ஃபோர்ஸில் இது ரிப்பல் பண்ணிகிட்டே இருக்கும்போது ட்ரெயின் வந்து செம ஸ்பீடாக வேகமாக போகும். இந்த கான்செப்ட் தான் மேக்னெட்டிக் லெவிடேட்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கான்செப்ட் தான் இங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த மாதிரி வந்து வண்டி வந்து நார்மலாக வந்து அந்த கேப்சூல் அப்படிங்கிறது ஸ்பீடாக போயிட்டு இருக்கிறத நிறுத்துற என்ன பண்ணுவாங்கன்னா அந்த முன்னாடி இருக்க ஏர் சேம்பர்னு சொன்னால அந்த ஏர் சேம்பரை வந்து சுற்றுறது வந்து ஸ்லோ பண்ணிடுவாங்களாம். அப்படி சுற்றுறது ஸ்லோ பண்ணுறப்ப என்ன ஆகுனா இந்த வண்டி போயிட்டு இருக்க ஸ்பீடு வந்து அந்த ஏரை வாங்கி வெளியே விடுறது ஸ்லோ பண்ணிடுச்சுன்னா அந்த ஏர் ப்ரெஷர்னாலேயே வண்டி வந்து ஸ்லோவாயிரும். அந்த ஸ்லோ பண்ணி தான் வண்டியை நிப்பாட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இதில் இன்னும் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி மூவ் ஆகிட்டு இருக்கப்ப அந்த ஒரு டியூபுக்கும் இந்த கேப்சூலுக்கும் அடியில் வந்து ஃப்ரிக்ஷன் ஒன்று இதாகும்ல, அந்த உரசுறனாலேயே வந்து வண்டி மூவ் ஆகிறது வந்து ஸ்லோவாகும். அந்த ஃப்ரிக்ஷனை குறைக்கிறதுக்கு நாங்கள் ஏர் பேரிங்ஸ்னு ஒன்று வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏர் பேரிங்ஸ் வந்து இந்த வண்டி வந்து கொஞ்சம் தூக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த கேப்சூலை. அப்படி போறப்ப அந்த கேப்சூல் வந்து உரசாம அந்த டியூப்ல உரசாம இன்னும் கொஞ்சம் வேகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இன்னும் வந்து அந்த ஏர் பிரஷரை வந்து கம்மி பண்றதுக்கு இப்போ இந்த ஃப்ரிக்ஷனுங்கிறது வந்து நார்மலா அந்த டியூப் மட்டும் இல்ல, உள்ள இருக்க ஏர் கூடயும் அந்த வண்டி வந்து உராய்வு ஏற்படும். அந்த உராய்வை குறைக்கிறதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா நாங்கள் அந்த இடத்த வந்து டீப்ரெஷரைஸ் பண்ண போறோம். அதாவது வந்து அங்கே உள்ள இருக்க ஏரை பூரா வெளியே எடுத்துட்டு ஒரு வேக்யூம் மாதிரி கிரியேட் பண்ண போறோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தாங்க. பட் அதில் ஒரு என்ன ப்ராப்ளம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவங்க சொல்லியிருக்கிறது ஒரு 560 கிலோமீட்டருக்கு ப்ராஜெக்ட் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நீளமான அளவுக்கு அவங்க அந்த டியூபை போடுறப்ப அதில் இருக்க முழு ஏரையும் வெளியெடுத்து இந்த மாதிரி வந்து பண்ணுறது வந்து உள்ளே இருக்க பேசஞ்சருக்கு சில ஆபத்துகள் வரும். உள்ள காற்றே இல்லாமல் இருந்துச்சுன்னா ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்க 1 மில்லிபார் அளவுக்கு இப்போ நார்மலாக நம்ம அட்மாஸ்பியரில் இருக்க எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சம்திங் 1000 மில்லிபார் அளவுக்கு இங்கே இருக்குன்னு வச்சு அட்மாஸ்பியருக்கு ஏர் இருக்குன்னா அவங்க வந்து 1 மில்லிபார் அளவுக்கு தான் நாங்கள் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மில்லிபார் அளவுக்கு நாங்கள் வச்சு இந்த வண்டியை வந்து மூவ் பண்ண அந்த அளவுக்கு தான் வேக்யூம் கிரியேட் பண்ணி இந்த கேப்சூல் வந்து மூவ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக இன்னொரு கடைசியாக ஒரு மிகப்பெரிய டிராபேக் இது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜி ஃபோர்ஸ்னு ஒன்று கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நார்மலாக நீங்கள் வந்து நடந்து போயிட்டு இருக்கப்ப உங்களுக்கு உங்கள் உடம்புல வந்து ஒரு கிராவிட்டி ஆக்ட் ஆகிட்டு இருக்கும். இது நீங்கள் வேகமாக போகிறப்ப உங்கள் உடம்புல வந்து கிராவிட்டியே இருக்காது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து நார்மலாக வந்து சின்னதாக வந்து ஒரு ரெக்கை இது மாதிரி வச்சு இப்படி கையில் சுற்றி விடுறப்ப அது வேகமாக சுற்றுறப்ப மேலே போயிட்டு ஸ்லோவானதுக்கப்புறம் கீழே விழுந்துடும். இதே மாதிரி தான் அப்போ அது வேகமாக மூவ் பண்ணுறப்ப அந்த காற்றை தள்ளுறப்ப அதுக்கு அதோடைய வெயிட் வந்து லெஸ் ஆகிடும், சுத்தமாக கிராவிட்டியே சுத்தமாக இருக்காது. அதே மாதிரி நீங்கள் அந்த கேப்சூலுக்குள்ளே வேகமாக போயிட்டு இருக்கப்ப உங்கள் பாடியில் முழுக்க வந்து கிராவிட்டியே இல்லாமல் போயிடும். இதை நீங்கள் வந்து இந்த டிக் டிக் படத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க. மேலே வந்து விண்வெளிக்கு போனதுக்கப்புறம் கிராவிட்டி இல்லைனா வாமிட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. அந்த இதனால உங்கள் உடம்பு வந்து இந்த ஜி ஃபோர்ஸ்னால ஆக்ட் ஆகிறப்ப கிராவிட்டி அந்த இடத்துல உங்கள் உடம்புல கம்மியாக இருக்கனால உங்களுக்கு வந்து உடல் உபாதைகள் வந்து நிறையா வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏன் வந்து இந்த கிராவிட்டி கம்மியாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக அந்த டனலில் வந்து நேர டனலாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. சில இடங்களில் ஒரு பெண்டு வர்றப்ப மொத்தமாக ஃபுல்லாக அந்த போகிற ஸ்பீடில் அந்த பெண்டில் ஏறி போகிறப்ப உங்களுக்கு சுத்தமாக உங்கள் உடம்புல நீங்கள் வெயிட் இருக்கிறதே உணர மாட்டீங்க. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு விண்வெளியில் மிதக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு ஃபீல், கிராவிட்டி இருக்காது. அப்போது அந்த இடத்துல வந்து உங்களுக்கு உடல் உபாதைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனையை வந்து அவங்க சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதில் இந்த கட்டடம் இந்த டனல் வந்து எப்படி கட்டுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பில்லர் மாதிரி, இப்போ நீங்கள் பிரிட்ஜெலாம் பார்த்துருப்பீங்களா, அந்த பிரிட்ஜில் பில்லராக வச்சு அதுக்கு மேலே பாலம் மாதிரி போட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் இதோட கன்செப்டும். பில்லராக வச்சு அந்த பில்லரை பார்த்தீங்கன்னா கோபுரம் மாதிரி ஒரு ஷேப்பில் கட்டி அதுக்கு மேலே வந்து இந்த டனல் வச்சுருப்பாங்க. ஒரு டனலுக்குள்ள வந்து அட் அ டைமில் ஒரு வெஹிக்கிள் தான் போக முடியும், அது ஒன் வே மாதிரி. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா போகிறதுக்கும் வரதுக்கு ஏற்றாப்புல ஒரு 2 டனல் வந்து பக்கத்தில் கட்ட போகிறாங்க. ஒரு டனலில் இங்கிட்டு போகிற மாதிரி, இன்னொரு டைமில் ஆப்போசிட்டாக வர்ற மாதிரி ஒரு டனலில் ஒரு வெஹிக்கிள் அட் அ டைமில் போக முடியும். பின்னாடி வர்றது வந்துக்கலாம், பட் போகிறது வந்து ஒரு வெஹிக்கிள் தான் போக முடியும். இப்படி இந்த கட்டடம் வந்து இந்த கட்டுற பில்லர் வந்து
பல இயற்கை அதாவது நேச்சுரல் டிசாஸ்டரை வந்து தாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூகம்பமாக இருந்தாலும் அந்த இது தாங்குமா, அந்த மாதிரி புயல்கள் மழை எவ்வளோ பெஞ்சாலும் அந்த இது தாங்கும், அந்த டயத்துலையும் கூட நம்ம இந்த வந்து வெஹிக்கிளை ரன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அட்வான்டேஜாக நம்ம கொடுக்குறாங்க. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் நம்ம இப்போ இந்தியாவை பொறுத்தளவுக்கு இதில் மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன வருதுன்னா, இப்போ நார்மலாக அந்த 8 வழிச்சாலை ரோடு போகிறதுக்கு எவ்வளோ நிலங்களை விவசாய நிலங்களை கையகப்படுத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். பட் இவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பில்லர் போடுற இடம் மட்டும்தான் எங்களுக்கு தேவை, மற்றபடி மற்ற எல்லாமே அடியில் இருக்க எல்லா இடமும் வந்து நிலங்களாகவே நீங்கள் அப்படி விவசாயம் மட்டும் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி இவங்க ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஒரு 5 அட்வான்டேஜ் வந்து இதில் சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அதாவது பேட்டரி அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சிருப்பாங்க, சோலார் பேனலில் தான் சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்கப்ப இதில் ஃபியூவல்ங்கிறது அதிகமாக செலவழியாது. ஏன்னா வந்து ஃப்ரிக்ஷனும் கிடையாது, ப்ரெஷரும் கிடையாது. நம்ம நார்மலாக வண்டி ஓட்டுறப்ப நீங்கள் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் நீங்கள் அந்த வண்டியில் காட்டுதுன்னா நீங்கள் நார்மலாக வந்து 200 கிலோமீட்டர் ஸ்பீடில் கூட போயிட்டுலாம். அது ஏன் அந்த 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் உங்களால் போக முடியும்னு பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட்டில் இருக்க உங்களுக்கு ஏர் ப்ரெஷரும் உங்கள் வண்டி வந்து டயர் வந்து தரையில் பட்டுட்டு இருக்க ஃப்ரிக்ஷனாலே தான் உங்களுக்கு ஸ்பீடு வந்து கம்மியாகுது. அது ரெண்டுமே வந்து அந்த இடத்துல கம்மியாகிறனால உங்களுக்கு வந்து ஃபியூல் வந்து நிறைய மிச்சம் பண்ணலாம், அதாவது எனர்ஜி வந்து உங்களுக்கு நிறைய மிச்சமாகும், அந்த எனர்ஜி கன்சம்ஷன் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து இது வந்து உங்கள் விவசாய நிலங்களை பாதிக்கனால உங்களுக்கு வந்து நேச்சுரலுக்கும் வெதருக்கும் வந்து உங்களுக்கு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இப்போ வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2015 இவர் 2013 ப்ரப்போஸ் பண்ணி 2015 அந்த அவர் கம்பெனி அந்த டெஸ்லா நிறுவனத்துக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் ட்ரைவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த டெஸ்ட் ட்ரைவை வந்து இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த ப்ராஜெக்ட் வந்து நான் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு எங்கள் கம்பெனி மட்டுமே கிடையாது, உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் நீங்கள் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓப்பன் சோர்ஸாக விட்டார். நீங்கள் வந்து ஏதாவது ஐடியா ப்ரப்போஸ் பண்ணிங்கன்னா உங்கள் பேரை இன்க்ளூட் பண்ணி அந்த ஐடியாவை நாங்கள் சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. அப்படி இருக்கிற பட்சத்தில் 2015 அந்த டெஸ்ட் ட்ரைவ் கட்டவும் நிறையா ஸ்கூல்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்படி அதில் வந்தது பார்த்தீங்கன்னா இந்த போட்டிகள்லாம் நடந்திருக்கு. நாங்கள் தான் வந்து முன்னாடி வந்து இந்த மாதிரி வந்து நிறைய அந்த ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறுவனங்கள் வந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் யூனிவர்சிட்டி ஆஃப் முனிச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 வருடங்கள் 2016 2017 ஃபஸ்ட்டு போட்டி நடந்திருக்கு. 2018 2019 இந்த 3 வருடங்கள் வந்து பல நிறுவனங்கள் வந்து பண்ணப்ப இந்த டெக்னிக்கல் யூனிவர்சிட்டி ஆஃப் முனிச் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு டைமும் வந்து இவங்க வந்து ரெக்கார்டு தான் பண்ணியிருக்காங்க. அந்த ரெக்கார்டு நார்மலாக இவங்க எது வந்து பண்ணியிருக்காங்கன்னா, காஸ்ட் எஃபிஷியன்சி கிடையாது, எந்த இதுவுமே கன்சிடர் பண்ணாமல் அந்த டனலுக்குள்ளே உங்களால் எவ்வளோ ஸ்பீடுக்கு போக முடியும், எவ்வளோ ஸ்பீடு அது மேக்ஸிமம் அட்டைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டெஸ்ட் மட்டும் வச்சிருக்காங்க. அந்த டனல் பார்த்தீங்கன்னா 1.6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்திருக்கு. இந்த டிஸ்டன்ஸில் வந்து இவங்க வந்து எவ்வளோ கிலோமீட்டர் ஃபஸ்ட்டு 2017 அச்சீவ் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா 324 கிலோமீட்டர் பெர் ஹவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க 2017. அதுக்கு அடுத்த வருஷம் 2018 இவங்களுடைய அச்சீவ்மெண்ட்டை இவங்களே பீட் பண்ணி அந்த டெக்னிக்கல் யூனிவர்சிட்டி ஆஃப் முனிச் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா 460 கிலோமீட்டர் ஸ்பீடை வந்து அட்டைன் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் அடுத்த வருஷமே 2019 வருஷமே வந்து இவங்க அதையும் 460 பீட் பண்ணி 463 கிலோமீட்டர் பெர் ஹவர் அப்படிங்கிற ஒரு ஸ்பீடை வந்து அட்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இது வந்து இவ்வளோ இந்த எலான் மஸ்க் அப்படிங்கிறவர் கடைசியாக இவ்வளோ விஷயம் வந்து நமக்கு பண்ணி கொடுக்குறாரு. இதை இந்தியாவில் வந்து சில இடங்களில் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சென்னையிலேருந்து பெங்களூர் போகிறதுக்கு உங்களுக்கு வந்து வெறும் 21 நிமிஷம் தான் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, மும்பைலேருந்து டெல்லி போகிறதுக்கே உங்களுக்கு வந்து 90 நிமிஷம் தான் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல அட்வான்டேஜ்களோட இந்த ஒரு ஹைப்பர் லூப் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து 2021 வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.